Okay, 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 okay. हजारों साल यही आरज़ू. Happy birthday to Jagan. Happy birthday to Jagan. Thank you, Mataji. Thank you. Happy birthday. Hare Krishna Mataji. இன்னைக்கு level 3 class 5 o'clock or 5:30 Mataji? 5 o'clock வச்சுக்கலாம் மாதாஜி. Yes Mataji. Thank you Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna, Hare Krishna, Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. எல்லாருக்கும் Hare Krishna. Hare Krishna Mataji. இன்னைக்கு ராஜா அம்மா ஒரு பிரிட்ஜ் கிளாஸ் எடுப்பாங்க. இன்னைக்கு நாளைக்கு அந்த 18 டேஸ்க்கு. தேங்க்யூ கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. அது பிரிட்ஜ் கிளாஸ் 18 டேஸ் அவங்களுக்கு எடுக்கிறாங்க. நீங்க எல்லாம் கூட ஃப்ரீயா இருந்தா யூ கேன் ஜாயின் அட் 7 o'clock. 7 o'clock வந்து கிளாஸஸ் எல்லா அட்மின்ஸுமே அவங்கவுங்க குரூப்ல போட்டுருங்க. ஆக்சுவலி வி ஷுட் ஹவ் ஸ்டார்டட் இமீடியட்லி. அந்த 18 நாள் முடிச்ச பிறகு நெக்ஸ்ட் மந்த் வில் பிளான். ஈவன் த டிவோட்டிஸ் who are in the 8th, அதாவது 3rd லெவல்ல இருக்கக்கூடிய நீங்க புஷ்ப மாதாஜி, நீங்க ஒரு நாளைக்கு ஒரு செஷன் கொடுங்க. யூ கேன் கிவ் ஆன் ஜெனரிக் டாபிக். ஸோ லைக் மைண்ட் கண்ட்ரோல், இந்த மாதிரி எல்லாமே வந்து டாபிக்ஸ் இருக்கு. உங்களால சயின்டிஃபிக்கா இந்த பிசிக்ஸ் காம்பினேஷன்ல யாராவது எடுக்க முடிஞ்சா ப்ளீஸ் அப்ரோச் மீ. ஏன்னா டீச்சர்ஸா இருக்கிறவங்க வந்து தே வுட் ஹவ் டாட் பிசிக்ஸ் வந்து ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருப்பீங்க. அதுக்கான இது எல்லாமே, ஆனா ரெக்கார்டிங் இருக்காது, இது நோ ரெக்கார்டிங். ஸோ அதனால வந்து ஸோ தயவு செஞ்சு யூ என்கரேஜ் இங்க இருக்கக்கூடிய ஐ திங்க் அட்மின்ஸ் எல்லாம் இருக்கீங்க இல்லைங்களா? ஸோ உங்களுடைய குரூப்ஸ்ல நீங்க போடுங்க. நான் ஆல்ரெடி சேனை குரூப்ல போட்டிருக்கேன். ஸோ யூ ப்ளீஸ் இன்வைட் த டிவோட்டீஸ் அட் 7 PM வந்து இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் செஷன் உண்டு. ஃப்ரைடே வந்து வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால எல்லாருமே காலையில உங்களால வர முடியுமா பாகவதம் கிளாஸ்க்கு? ஐ வாண்ட் டு ஆஸ்க் பேஸ்ட் ஆன் த மெஜாரிட்டி ஒன்லி. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் கிளாஸ் வந்து ஐ வாண்ட் டு வைக்கலாமா வேணான்னு உங்க எல்லாருக்கிட்டையும் சஜஷன் கேட்கிறேன். 10 to 12 ராகு வேலை இருக்கும், அதுக்குள்ள பூஜை பண்ணுவாங்கல்ல மாதாஜி. அதனாலதான் அன்னைக்கு மார்னிங் 1 hour இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதனால வந்து ஃப்ரைடே ஒரு நாள் மட்டும் நான் பாகவதம் கிளாஸ் நேரத்துல மீண்டும் சாட்டர்டே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, எஸ் யூ ஆல் ஹாப்பிலி டூ த, அதாவது பகவானுடைய அந்தரங்க சக்தியா இருக்கக்கூடிய அந்த தாயாரை நீங்க வந்து கண்டிப்பா உங்களுடைய, அதாவது ராதாராணி லக்ஷ்மி எல்லாருமே ஒண்ணுதான் இல்லையா நமக்கு? சோ அதனால அவங்கள நம்ம வந்து சேவிக்கிறத வந்து அன்னைக்கு நம்ம செய்யலாம். ஸோ நீங்க எல்லாரும் கூட வந்து அன்னைக்கு உங்களுடைய பூஜை புனஸ்காரங்களுக்கு உங்களுடைய டைமை ஒதுக்கிக்கோங்க. ஏன்னா வீட்டுல எல்லாருமே டிபெண்டன்சி இல்லையா? நீங்க எல்லாம் பூஜை முடிச்சு அவங்களுக்கு பிரசாதத்தை வழங்கினா அது வரைக்கும் காத்துட்டே இருப்பாங்க. நார்மலா எல்லா நாளுமே எல்லாருமே காத்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு காத்துட்டு இருக்க சொன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால வந்து நீங்க வந்து காலையில பூஜைகளை முடித்து கொண்டு நீங்க வந்து பிரசாதத்தை அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் எல்லாம் ஆசுவாசமா உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் செய்து கொள்ளுங்கள் என்றதுக்காக. ஈவன் ஃப்ரைடே level 2 classes கூட நான் வந்து அன்னைக்கு I will be putting posting there. ஸோ இங்க யாராவது ஐ திங்க் பிரியா மாதாஜி நீங்க அந்த குரூப்ஸ்ல இல்லைன்னு நினைக்கிறேன். பிப்ரவரி அண்ட் மார்ச்ல இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க பிப்ரவரி. ஸோ அன்னைக்கு ஃப்ரைடே ஈவினிங் வந்து கிளாஸ் இருக்காது மாதாஜி. ஏன்னா வீட்டுல எல்லாருமே பூஜைகள். ஸோ காலையில ஈவினிங் எல்லாமே இருப்பாங்க. நிறைய பேர் ஈவினிங் கூட நிறைய பூஜைகள் எல்லாம், அதாவது குங்குமா அதுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக சுமங்கலிகளை அழைச்சிருப்பாங்க. ஸோ அதனால அந்த இதெல்லாமே அவங்க பண்ணிக்கிட்டோம். ஸோ யாருக்கும் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம வில் ஹேவ் சண்டே கிளாஸ் வச்சுக்கலாம் நம்ம ஈவினிங் 6 PM இன்ஸ்டெட் ஆஃப் ஃப்ரைடே ஈவினிங் லெவல் 2 சண்டே ஈவினிங் வந்து வில் பி பிளானிங். ஓகே, ஸோ ஃப்ரைடே ஒரு நாள் மட்டும் கிளாஸஸ் இருக்காது. ஓகே, எல்லாருமே வந்து இந்த கோயிங் ஃபார்வர்ட் பிரணாம் மாதாஜி. சோ தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ கோயிங் ஃபார்வர்ட் 18 நாள் முடிஞ்ச உடனே கண்டினியூஸா அப்படியே வந்து டில் நெக்ஸ்ட் கிளாஸ் வர வரைக்குமே வில் பி பிளானிங் த பிரிட்ஜ் கோர்சஸ். ஸோ ஜெனரிக்கா இப்ப நீங்க கூட பாகவதம்ல ஒன் பர்டிகுலர் டாபிக் எடுத்துட்டு கூட நீங்க கொடுக்கலாம். ஐ திங்க் பிரேமா மாதாஜி, டிவி பிரேமா மாதாஜி, அப்புறம் வந்து இவங்க யாரு புஷ்ப மாதாஜி, நீங்க எல்லாம் டீச்சர்ஸா இருந்தவங்க எல்லாரும் கொஞ்சம் முன் வரணும். யூ கேன் ஆல்சோ கிவ் சம் செஷன்ஸ் ஆக்சுவலி. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணும்னாக்கா ஐ திங்க் சிங்காரம் செல்வம் பிரபு இல்லைன்னா கிருஷ்ணா பிரபு கிட்ட கூட நீங்க வந்து கேட்டு ஹெல்ப் வாங்கிக்கலாம். யூ வில் பி ஏபிள் டு ஹெல்ப் யூ. ஸோ ஈவன் பாலாஜி பிரபு ஆல்சோ வில் பி தேர், ஹி வில் பி ஏபிள் டு ஹெல்ப் யூ. உங்களுக்கு ஏதாவது பிபிடி மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும்னா கண்டென்ட் கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க ரெடி பண்ணி கூட கொடுத்துருவாங்க.
பட் கண்டென்ட் நீங்க தான் ப்ரொவைட் பண்ணணும். நீங்க என்ன கொடுக்குறீங்கன்றது வந்து நீட்டா எழுதி அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதை வந்து அவங்க டைப் பண்ணி கூட அவங்க வந்து போட்டு கொடுத்துருவாங்க. பிரபு கொஞ்சம் நம்ம டீம்ல யாராவது ஐ திங்க் புஷ்பா மாதாஜிக்கும் சரி, இவங்களுக்கு பிரேமா மாதாஜிக்கு, இவங்களுக்குலாம் கொஞ்சம் மணிமேகலை மாதாஜி யூ ஆர் ஆல்சோ ஏபிள் டு கிவ் மீன்ஸ் யூ ப்ளீஸ் கிவ். ஸோ ஈவன் மல்லிகா மாதாஜி ஆல்சோ ப்ரெசன்டேஷன்ஸ் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அதாவது யூ கேன் கிவ் மாதாஜி. பாகவதத்துல உங்களுக்கு பிடிச்ச டாபிக், அதாவது மோர் லிட்டில் சயின்டிபிக்கா அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி கொடுக்கணும். வெறுமனே நம்ம நார்மலான பிலாசபி விதத்துல இருக்கக்கூடாது. இட் ஷுட் லிட்டில் ரிலேட். நம்ம நிறைய டாபிக்ஸ் இருக்கு நமக்கு இல்லையா? ஸோ இப்போ நீங்க இந்த புருஷ சுத்தம்ல கூட நீங்க எடுத்துட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முந்தைய அத்தியாயத்தில் இருக்கிறது கூட சொல்லலாம் நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணி. ஸோ ஏன்னா தட் வில் கிவ் மோர் கான்ஃபிடன்ஸ் ஃபார் த டிவோட்டீஸ் டு ஜாயின் இந்த லெவல் 2 வந்து அவங்க எடுத்துட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு நல்லா அமையும். ஸோ இன்னொன்று வந்து டீச்சர்ஸ் வந்து எப்பவுமே வந்து நம்ம டிவோட்டிஸ் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஸ்லோகம் ரெசைட்டேஷன் தான் மெயினாக கேட்குறாங்க இல்லையா? வரவங்க ஸ்லோகம் சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்னா அந்த 18 days வரைக்கும் அவங்களுக்கு அந்த பொறுமை வந்து அந்த சமயத்துல, ஏன்னா இனிஷியல் ஃபேஸ் நாம் எல்லாரும் கூட ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட வருகின்றோம். அது நடக்கலைன்னா நம்ம வந்து ஓகே இது வருமனே சொல்லி கொடுக்குறாங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஏன்னா அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவ நிலை அவங்களுக்கு இருக்கிறது இல்லை அந்த ஸ்டார்டிங் ஃபேஸ்ல. அதனால ஒரு நாளைக்கு 2 ஸ்லோகம் விதமா அவங்களையும் பின்னாடி சொல்ல வச்சு அர்த்தங்களை புரிய வைக்கிறது வந்து திஸ் இஸ் ஒன் ஆஃப் த பாயிண்ட் நம்ம வந்து எடுத்துட்டு போகணும்னு பிரபுஜி சொல்லியிருக்காரு. ஸோ லெவல் 1 டீச்சர்ஸ் இங்க இருந்தீங்கன்னாக்கா தயவு செஞ்சு யூ ப்ளீஸ் நீங்களும் அதை ரிசைட் பண்ணி அவங்களையும் ரிசைட் பண்ண வச்சு அந்த வார்த்தைகளுக்கு நம்ம ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு 5 minutes நீங்க ஒதுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மோர் இன்டராக்டிவா இந்த வாட்டி ஸ்லைட்ஸ் எல்லாம் கூட கொஞ்சம் வேரி ஆகும். ஸோ வி ஹாவ் டு செக். கிருஷ்ண பிரபு கொஞ்சம் காயத்ரி அம்மா கிட்ட செக் பண்ணிக்கோங்க அவங்க ரெடி பண்ணியிருக்காங்களா என்ன, ஏன்னா நிறைய பேர்கிட்ட கொடுத்துருக்காங்க அது மட்டும் எனக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் டிரான்ஸ்லேஷன் ஒர்க் ஆகி வந்திருக்கா அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு பை சாட்டர்டே ஆர் சண்டேக்குள்ள நம்ம வந்து டீச்சர்ஸ்க்கு கொடுத்துட்டா அவங்க வந்து தே வில் பி ஏபிள் டு டேக் இட் அப். இது ஒன்று மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வென் யூ ஆர் ஏபிள் டு கனெக்ட் வித் நானும் இன்னைக்கு பேசணும். அண்ட் அட்மின்ஸ் மாத்திரம் மீட்டிங் செப்பரேட்டா நம்மளுக்கு உண்டு. அதே மாதிரி வந்து டீச்சர்ஸ் செப்பரேட் மீட்டிங் ஐ வில் பி அனௌன்சிங். ஸோ நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், ஹவு டு ரீச் அவுட் டு த டிவோட்டீஸ் இன் அ வெரி ஹம்பிள் வே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பக்தர்களோட நம்ம வந்து அன்பை வந்து பரிமாறிக்கொள்வதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். அந்த ஒரு அன்பு அவங்களுடைய நம்ம எப்படி அப்ரோச் பண்றோமோ அதுதான் அவங்கள வந்து லாங் டேர்ம்ல வந்து இந்த அசோசியேஷன்ல வந்து அவங்கள எடுத்துட்டு போக முடியும். அதனால மோர் ஹம்பிள்னஸ் இன் ஃபெசிலிட்டேட்டிங் இஸ் எக்ஸ்பெக்டட் ஆக்சுவலி. ஸோ அவங்க நம்மள வந்து ஹர்ட் பண்ற மாதிரி ஏதாவது வார்த்தை சொல்லிட்டா கூட நாம வந்து அதை பொருட்படுத்தாம நம்ம வந்து we need to ignore and move forward actually. ஸோ இந்த ஒரு பக்குவத்தை நாம எடுத்துட்டு வரணும். ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே. ஸோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அண்ட் ஐ வில் ஆல்சோ விசிட்டிங் த கிளாஸஸ் சடன்லி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் அண்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ தட் டிவோட்டீஸ் அவங்களுக்கு என்ன தேவை என்பதை கேட்க வேண்டியது என்னுடைய கடமையும் கூட. அதனால எனி டைம் ஐ வில் பி ரீச்சிங் அவுட் டு எனி கிளாஸஸ். ஸோ அதனால வந்து தட் ஆல்சோ வில் ஹேப்பன். Q&A செஷன்ஸ் ஏதாவது கேட்டா கூட ஐ வில் பி ஏபிள் டு செக் இட் அப். ஸோ அதனால வந்து நம்ம இதை வந்து கண்டினியூஸா எடுத்துட்டு போகணும். பேஸ் 18 daysல வந்து டிவோட்டிஸ் வந்து ஸ்ட்ராங்கா ஆனாதான் நம்மளால இந்த லெவல் 2ல வந்து அவங்க எவ்வளோ சஸ்டைனபிளியா நிக்கிறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுக்கு தான் இந்த பிரிட்ஜ் கோர்சஸ் வந்து பண்ண போறோம். ஸோ டீச்சர்ஸ் எல்லாருமே கம்பல்சரி தே ஹாவ் டு டேக் இட் அப் 1 session. அதே மாதிரி 3rd level டிவோட்டிஸா இருக்க நீங்க எல்லாரும் கூட உங்களால முடிஞ்ச செஷன்ஸ் நீங்க கண்டிப்பா கொடுக்கலாம். ஆனா டாபிக் ஷுட் பி வெரி மச் டெக்னிக்கலா இருக்கணும், பிலாசபி ஓரியன்டா இருக்கணும். ஸோ அதனால வந்து அதுல கொஞ்சம் கதை ஏதாவது கம்பேரிசன் இருந்தா தட் வில் பி ஈவன் மோர் குட். ஏன்னா அதை ஈஸியா அவங்களால ஏத்துக்கவும் முடியும். தட் ஷுட் பி ஜஸ்டிஃபிகேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் பிரஹலாத் மகாராஜ் பத்தி இல்ல துருவ மகாராஜ் பத்தி ஒரு பிலாசபி பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது நம்ம வந்து அதுக்கு ரிலேட்டடா அவங்க என்ன செய்தாங்க அப்படிங்கிறத பத்தியும் நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஈஸியா வந்து ஏத்துக்கக்கூடிய மனசு வரும். அதனால அக்செப்டன்ஸ் ரொம்ப கம்மி இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த மாதிரி நம்மளையே நம்ம வந்து குறை சொல்லிக்க முடியாது. என்னெல்லாம் நம்ம வளர்ந்து இங்க நம்ம என்ன நடைமுறையில இருக்குமோ அந்த என்விரான்மெண்ட் நமக்கு எப்பவுமே இம்பேக்ட் நிறைய உண்டு. அந்த இம்பேக்டை வந்து நம்ம வந்து பாசிட்டிவா மாத்தி எடுத்துட்டு போக வேண்டியது நம்மளுடைய கடமையும் கூட. அதனால we have to approach in that way
ஸோ நம்மளால ஒருத்தங்க வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான ஒரு பாதை கிடைச்சதுன்னா அதுவே பகவந்தனுடைய சேவை இல்லையா? ஸோ பகவந்தனுடைய சேவையை நம்ம வந்து எப்படி எடுத்துட்டு போகணுன்றது, தட் இஸ் ஹவு பாசிட்டிவ் அண்ட் சாஃப்ட் ஸ்லோ ஸ்பேஸ்ல வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும். அப்படியே நம்ம ஆத்திரப்பட்டு எல்லாத்தையுமே கொட்டிடவும் கூடாது. எஸ், நிதானமா நிறுத்தி நிதானமா ஒரு வார்த்தையா நம்ம வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நம்ம பழகணும். நாமளும் ஒரு நமக்கும் அது பக்குவத்தை கொடுக்கும். ஒன்ஸ் நாம உணர்ந்து சொல்லும் பொழுது, ஆல்வேஸ் ரியலைசேஷனா இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ்டு நாலேஜ் மட்டும்தான் வந்து ஈஸியா போய் அதாவது பக்தர்களை போய் சேரும். அதனால வந்து கொஞ்சம் பிலாசபி சொல்லும்பொழுது இதை நாம கூட கொஞ்சம் உணர்ந்திருப்போம் இல்லையா? அந்த உணர்வை வந்து அந்த சொல்ற விதத்துல வந்து நாம வந்து எடுத்துட்டு வரணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கீங்க, ஆனா அதை சொல்லும் பொழுது யூ ஹாவ் டு புட் இட் இன் எ வெரி ரைட் வே. எஸ், நாம இப்போ செஷனுக்குள்ள போகலாம். இங்க லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருக்காங்கன்றதுனால தான் நான் அதை அட்ரஸ் பண்ணியிருக்கேன். ஸோ லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளீஸ் டேக் இட் அப். எல்லாருமே நாட் ஓன்லி 18 days ஸ்டூடெண்ட்ஸ் மாத்திரம் அட்டென்ட் பண்ணணும்னு கிடையாது. ஆல் டிவோட்டீஸ் கேன் அட்டென்ட் தட். அண்ட் தென் அதற்கான ஷெட்யூல் வந்து அந்த குரூப்ல கண்டிப்பா போடுவாங்க. இந்த வாட்டி நம்ம மிஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் மந்த் வந்து நல்லா பிளான் பண்ணிக்கலாம். பட் எவ்ரி டே வில் ஹாவ் எ செஷன். ஸோ 7 to 7 o'clock செஷன் வச்சுக்கணும் அது. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகீம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद शील श्रीमद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். பிரபுபாத பிரணத்தி. ஜெய் மகாலட்சுமி மாதாஜி, நீங்க பாடுங்க. हरे कृष्ण माता जी. हरे कृष्णा. प्रभुपादा प्रणति पाड़ंगा माता जी. सर माता जी. नमो विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमो विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यादेशधारिणे. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यादेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
Shri Advaita Gadadara Shivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Gauranita Radha Govinda Radhe Jaya Radha Govinda Govinda Radhe Jaya Gauranita Jaya Gauranita Gauranita Jaya Jaya Gauranita Jaya Prabhupada Jaya Prabhupada Jaya Jaya Prabhupada. Nitya Gaura Hari Bol Hari Bol Hari Bol Nitya Gaura Hari Bol Hari Bol Nitya Gaura Hari Bol. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. So நாம் இன்னைக்கு 20th ஸ்லோகம் தான வாசிக்கணும். பாதஸ்த்ரயோ பகிஷாஷ 20th 21st Mataji, 21st. Okay. 21st. Yes. Shruti Vishchakrame Vivashvan Sasanasen Ubaye Yat Avidyasa Vidyasha Purushasya Dubayashrayah. Yes. யார் வாசிக்கிறீங்க? பி விஜயகுமாரி மாதாஜி வாசிக்க. Hare Krishna Mataji. Shruti Chakrame Viswan Sachananase Chane Upe Yat Avidya Cha Purushastu Vayasrayaka. Shruti ஜீவராசிகளின் விதி விசக்கிரமே முழுமையாக வாழ்கிறார். விஸ்வன் எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள். சாச்சன அடக்கியாளும் செயல்கள். அனேச்சனே பக்தி தொண்டிலுள்ள செயல்கள். உபே இரண்டும். யத் என்ன. அவித்யா அறியாமை. ச அத்துடன். வித்யா உண்மையான அறிவு. ச மேலும். புருஷ பரம புருஷர். து ஆனால். உபய அவர்கள் இருவருக்கும். ஆஸ்ரயா எஜமானர். மொழிபெயர்ப்பு. சர்வ வியாபகமுள்ளவரான முழுமுதற் கடவுள் அவரது சக்திகளின் மூலமாக ஆட்சி புரியும் செயல்களுக்கும் பக்தி தொண்டிற்கும் எஜமானர் ஆவார். எல்லா சூழ்நிலைகளிலும் அறியாமைக்கும் உண்மை அறிவிற்கும் அவரே முடிவான எஜமானராக இருக்கிறார். பொருளுரை. இப்பதத்தில் விஸ்வன் என்ற சொல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். வெவ்வேறு செயல்களுக்கிடையில் பக்குவமாக சஞ்சரிக்கும் ஒருவர் புருஷர் அல்லது க்ஷேத்ரஞர் என்று அழைக்கப்படுகிறார். இவ்வித சொற்களும் தனித்தன்மை உள்ள ஆத்மா மற்றும் பகவானான பரமாத்மா ஆகிய இருவருக்கும் சமமாக பொருந்தக்கூடியவை ஆகும். பகவத்கீதையில் 13.3 இவ்விஷயம் பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளது. க்ஷேத்ரஞம் சாபிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு பாரத க்ஷேத்ரோ ஞானம் யத் மதம் மம. க்ஷேத்ரம் என்றால் இடம் என்று பொருள்படும்.
இடத்தை அறிந்திருப்பவன் கஷேத்ரஞம் என்று அழைக்கப்படுகிறான். தனிப்பட்ட ஜீவன் அவனது வரம்புக்கு உட்பட்ட செயற்களத்தை அறிகிறான். ஆனால் பரம ஆளுநரான பரமாத்மா எங்கும் வியாபித்திருப்பதால் இருப்பவர் ஆதலால் அவன் அனைவருடைய எண்ணம், உணர்வு மற்றும் விருப்பு ஆகியவற்றின் செயல்களை அறிபவர் ஆவார். ஜீவராசி அவனுடைய சொந்த விவகாரங்களுக்கு எஜமானனாக இருக்கிறான். ஆனால் பரமபுருஷ பகவானோ அனைவருடைய கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களின் விவகாரங்களுக்கும் எஜமானனாக இருக்கிறார். வேதாகம் சமதீதானி, அறியாமையால் உள்ளவன் மட்டுமே பகவானுக்கும் ஜீவராசிகளுக்கும் இடையிலுள்ள இவ்வேறுபாட்டை அறிவதில்லை. அறிவற்ற இடத்திலிருந்து வேறுபட்ட ஜீவராசிகள் அறவெனும் தன்மையில் பகவானோடு ஒன்றுபட்டவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களை பற்றிய முழு அறிவில் பகவானோடு ஜீவராசி ஒருபோதும் சமமாகவே முடியாது. மேலும் ஜீவராசி எங்க மாதாஜி மேலும் ஓடிட்டு போல மேலும் ஜீவராசி ஒரு பகுதி அறிவை மட்டுமே உடையவனாக இருப்பதால் சில சமயங்களில் தனது சொந்த அடையாளத்தை பற்றிய மறதி உடையவனாக இருக்கிறான். இந்த மறதி பகவானின் ஏகபாத் விபூதி அல்லது ஜட உலகின் செயற்களத்தில் குறிப்பாக தோற்றமளிக்கிறது. ஆனால் திரிபாத் விபூதியின் செயற்களத்தில் அல்லது ஆன்மீக உலகில் ஜீவராசிகளுக்கு மறதி என்பதே கிடையாது. இவர்கள் மறதி சம்பந்தமான எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபட்டு இருக்கின்றனர். ஜட உடலானது ஸ்தூல மற்றும் சூட்சும வடிவம் கொண்ட மறதியின் அடையாளமாகும். எனவே ஜட உலகை சேர்ந்த சுற்றுப்புறம் முழுவதுமே அவித்யா அல்லது அறியாமை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் ஆன்மீக உலகை சேர்ந்த சுற்றுப்புறம் முழுவதுமே வித்யா அல்லது பூர்ண அறிவு என்று அழைக்கப்படுகிறது. அவித்யாவில் வெவ்வேறு படித்தரங்கள் உள்ளன. அவை தர்மம், அதர்மம், தர்மம், அர்த்தம் மற்றும் மோக்ஷம் என்று அழைக்கப்படுகின்றன. ஜீவராசியும் பகவானும் இறுதியில் இரண்டர கலந்து விடுகின்றனர் என்ற அத்வைதிகளின் மோட்சத்தை பற்றிய இக்கருத்தும் கூட பௌதிகமானதே. ஆத்மாவும் பரமாத்மாவும் தன்மையில் ஒன்றுபட்டவர்கள் என்ற அறிவு முழுமையற்ற அறிவு மட்டுமே அல்லாமல் அறியாமையும் ஆகும். ஏனெனில் மேலே விவரிக்கப்பட்டுள்ளதை போல் அளவின் வேறுபாட்டை பற்றிய அறிவு அங்கில்லை. தனிப்பட்ட ஆத்மா அறிவில் பகவானுக்கு சமமானவராக ஆகவே முடியாது. இல்லையெனில் மறதி நிலையில் அவன் வைக்கப்பட முடியாது. எனவே ஜீவராசிகளின் மறதிக்கு உட்பட்ட நிலையொன்று இருப்பதால் பகவானுக்கும் ஜீவராசிக்கும் இடையில் எப்பொழுதும் கடலளவு வேறுபாடு இருக்கிறது. இவ்வேறுபாடு சிறு பாகத்துக்கும் முழுமைக்கும் இடையில் உள்ளதை போன்றதாகும். சிறுபாகம் ஒரு பொழுதும் முழுமைக்கு சமமானதல்ல. எனவே பகவானுக்கும் ஜீவராசிக்கும் இடையில் 100% ஒற்றுமை உள்ளது என்று கருத்து அறியாமை ஆகும். அறியாமை நிலையில் படைப்பை அடக்கியாள வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்குகிறது. எனவே ஜட உலகில் இதை அடக்கியாள்வதற்கான ஜட செல்வத்தை சம்பாதிப்பதில் ஒவ்வொருவரும் ஈடுபட்டுள்ளனர். ஆகவே அறியாமையின் அறிகுறிகளான கைகலப்பும் ஏமாற்றமும் இங்கு எப்பொழுதும் காணப்படுகின்றன. ஆனால் அறிவென்னும் படித்தரத்தில் பகவானிடம் உள்ள பக்தி தொண்டு காணப்படுகிறது. ஆகவே பக்தி தொண்டெனும் முக்தி பெற்ற நிலையில் அறியாமை மற்றும் மறதி, அவித்யா ஆகியவற்றின் ஆதிக்கத்தால் களங்கம் அடையக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. இவ்வாறாக பகவானே அறியாமை மற்றும் அறிவு ஆகிய இரு களங்களுக்கும் உரிமையாளராக இருக்கிறார். ஜடவெளி அல்லது ஆன்மீக வெளியில் வாழ்வது ஜீவராசியின் விருப்பத்தை பொறுத்ததாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. Thank you very much, Mataji. Shruti Vishchakrame Vivasvan Sasanana Sane Ubaye Yet Avidya Cha Purushash Dhubayashraya. அதாவது ஆஸ்ரயா என்றால் நிழல். ஸோ நமக்கு நிழல் யாரிடத்தில் கிடைக்கும்? ஒரு
ஒரு தொழிலாளிக்கு நிழல் அவருடைய எஜமானரிடத்தில் கிடைக்கும், பிள்ளைகளுக்கு நிழல் தன்னுடைய தாய் தந்தை இடத்தில், இல்லையா? இந்த பௌதிக நோக்கத்திலேயே நம்ம பார்த்தாலும் இவ்வாறு நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது, ஆன்மீக நோக்கத்தோடு நாம பார்க்கும் பொழுது நமக்கு எல்லாருக்குமே சர்வ ஜீவராசிகளுக்குமே நிழல் யார் என்றால் அந்த பரம்பொருள். அதுதான் ஆஸ்ரயா, எஜமானர் என்று இங்கே கொடுத்திருக்கக்கூடியது. இந்த இடத்திற்கு ஏற்ற மாதிரி அதனுடைய மீனிங் கொடுத்திருக்காங்க. ஆஸ்ரயா என்றால் பொதுவாக நிழல் என்று பொருள். ஸோ நாம் எல்லாருமே பிரபுபாத ஆஸ்ரயா, அவருடைய நிழலுக்கு கீழே தான் இந்த இதெல்லாமே செயல்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனா அபிஷியலா நாம் எல்லாருமே 16 ரவுண்டு பண்ணோம்னாக்கா கண்டிப்பா அந்த அவருடைய நிழல் கீழே வந்து நாம செல்லணும். அதற்கான அந்த மார்க்கத்துக்கு தான் நீங்க எல்லாருமே படிவம் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கீங்க, இல்லையா? அதுதான் நிழல் என்பது பொருள். ஆஸ்ரயா ஃபார்ம்னா என்ன அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆஸ்ரயா என்றால் நிழல். ஒரு குருவினுடைய அவருடைய நிழலுக்கில் அவருடைய பாதங்களில் நாம வந்து தஞ்சம் அடைவது. ஸோ ஒரு பகவானுடைய பக்தரோடு அவருடைய நிழலுக்கு போகும்பொழுது நமக்கும் வந்து பக்தி தொண்டு என்பது அவரே உத்தரவாதம் செய்ய வைக்கிறார். ஸோ நமக்கு எல்லாமே நன்மைகளை வழங்குவது அவரும் எவ்வளவு உழைக்கணும் அதுக்கு, இல்லையா? ஸோ நமக்கு நிழல் வழங்குறாருன்னா நம்மளை எந்த விதமான தவறான இதுக்கும் நம்மளை எடுத்துட்டு போகாம நம்ம எப்பெல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆனாலுமே அதை நல்பாதையில அமைத்து கொடுக்கக்கூடிய பொறுப்பு வந்து நிறையவே குருக்கு இருக்கு. குரு என்பது சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. யார் வேண்டுமென்றாலும் குரு ஆகவும் முடியாது, இல்லையா? உள்ளதை உள்ளபடி உணர்ந்து அடுத்தவர்களையும் வந்து அந்த பாதையில் எடுத்து செல்லக்கூடிய தகுதி உடையவன் ஒருத்தனே வந்து குரு. பக்தி மார்க்கத்துல வந்து அடுத்தவர்களை வந்து தன்னுடைய பக்தர்களை எல்லாம், பகவானுடைய பக்தர்களையாம் தன்னுடைய சீடர்களை எல்லாம் அவர் வந்து எடுத்து செல்பவனே குரு எனப்படுகின்றான். அவனும் ஒரு உதாரணமாக வந்து வாழ்ந்து காட்டு விட்டு செல்கின்றான், இல்லையா? அத்தகைய ஒரு மனிதர் தான் வந்து உண்மையான குரு அப்படின்றது. யார் வேண்டும் என்றாலும் குரு ஆகிவிட முடியாது. பக்குவ நிலையை அடைய வேண்டும், பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும், இந்த பௌதிக உலகத்துல கலங்கங்கள் இருந்து அவர் விடுபட்டு இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களே குரு என்பார்கள், அல்லது ஆச்சாரியா என்பார்கள். சோ அப்படி ஆஸ்ரயா என்ற ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு அர்த்தம் உண்டு நமக்கு. சோ நிழல் என்று நிழல் என்பது மிகப்பெரிய இது. நம்ம யாருடைய நிழலையாவது இருந்தாதான் மேலும் நம்ம வந்து அதாவது முன்னேறக்கூடிய பாதைக்கு செல்கின்றோம். அது ஆன்மீகமாக இருக்கட்டும், பௌதிகமாக இருக்கட்டும். பௌதிகம் எல்லாமே இங்கேயே நிறைவடை விடுகின்றது. ஆனால் ஆன்மீகம் அப்படி கிடையாது. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அந்த குரு என்பவர் நம்மளை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்து நமக்கு ஒரு மார்க்கத்துல நம்ம எப்படி இருந்தாலும் பிடிச்சி வருவார். ஸோ அதனால ஒரு குருவின் நிழல் கீழே நம்ம போயிட்டா கண்டிப்பா அவன் நம்மளுடைய டெஸ்டினேஷனை வந்து அவரே பார்த்து கொள்வார். அதற்கான பாதையும் நமக்கு வந்து வழிவகுத்து கொடுப்பார். அதனால ஒரு குரு அனுகிரகத்தை நாம கண்டிப்பாக வேண்ட வேண்டும். நீங்க அந்த ஷெல்டர்னுடைய முக்கியத்துவத்தை பற்றி நீங்க வந்து தெரிந்து கொள்ளவும் வேண்டும். ஸோ ஸ்ருதி என்றால் ஜீவராசிகளுடைய விதி. நம்மளுடைய விதி எதை நிர்ணயிக்கின்றது? கர்மத்தின் பேசில், கர்மத்தின் பலன், முந்தைய ஜென்மத்தினுடைய கர்ம பலன் தான் நம்மளுடைய விதி வந்து நிர்ணயிக்கின்றது. அதற்கேற்றவாறு ஒரு குணாதிசயத்தையும் நாம பெறுகின்றோம். ஆனால் இங்கே வந்த பிறகு நம்மளுடைய சூழ்நிலை வந்து நாம் எவ்வாறு எடுத்து செல்கின்றோமோ அதை பொறுத்துதான் நாம வந்து அந்த கர்ம பலனை வந்து நல்முறையில் நாம வந்து எக்ஸிகியூஷன், அதாவது செயல்படுத்தி இருக்கின்றோமா, இல்லை நாம வந்து நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காகவே நம்முடைய கர்மங்களை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோமான்றது வந்து நிர்ணயிக்கின்றது. ஸோ மடைமாற்றி கொள்ளக்கூடியது எல்லாமே இந்த மனசுக்கு இருக்கு, இல்லையா? ஏனென்றால் இந்த மனசு நினைக்கும் பொழுது புத்தி அதை வந்து செயல்படுத்துகின்றது. புத்தியோடு இருக்கக்கூடியவன் யார்? அந்த ஆத்மாதான். ஆத்மா இஸ் த பர்சன் ஹூ இஸ் கிவிங் த, அதாவது இந்த வழியில போகணும்னு வந்து அதை அந்த இன்வோக் பண்ணக்கூடிய செயலை செய்வதே வந்து ஆத்மாதான். ஸோ தூண்டுகின்றவன் ஆத்மா. ஸோ ஒரு செயலை தூண்டுகின்றவன் வந்து ஆத்மா. பகவான் உள்ளுக்குள்ள பரமாத்மா ஸ்வரூபத்திலிருந்து அதை வந்து அப்ரூவலும் வந்து செய்கின்றார். நாம ஒரு குணாதிசயத்தோடு இருக்கும் பொழுது நல் மார்க்கம் என்பது நமக்கு தெரிந்தால் அதை நாம அந்த மார்க்கத்தில் செல்வது மிகவும் உசிதமான செயல். ஆனால் அதை தவிர்த்து நம்ம வந்து ஷார்ட்கட்ஸ்ல வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை வந்து இந்த பௌதிக லாபத்திற்காக எடுத்து செல்லும் பொழுது நாம கட்டுண்ட நிலையிலே நாம மீண்டும் மீண்டும் இங்கே பிறக்க வேண்டியதாகின்றது. விசர்க்கமே முழுமையாக வாழ்கிறார். விவஸ்வன் எங்கும் பரவியுள்ள அந்த முழுமுதற் கடவுள், அதாவது அந்த பரம்பொருள். சாசன அடக்கியாளும் செயல்கள், சாசனங்கள் அதாவது லீகல் இதெல்லாமே நம்ம எழுதுறாங்க இல்லையா, சாசனம் எழுதுறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல அரசர்கள் எல்லாமே
சாசனங்களா தான் எழுதி வச்சுட்டு போனாங்க. அதாவது அடக்கி ஆளும் செயல்கள், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷனுக்கான ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள். அனசனே பக்தி தொண்டில் உள்ள செயல்கள். அவ்வையே இரண்டும் எத் என. ஆவித்யா என்பது அறியாமை. வித்யா என்றால் அந்த ஞானத்தை குறிக்கின்றது. எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ இந்த உண்மையான ஞானம் என்பதுதான் வித்யா. அதே மாதிரி ஆவித்யா என்றால் அதற்கு குவைட் ஆப்போசிட் ஆக்சுவலி, அறியாமை என்று பொருள். இந்த பிரபஞ்சம் பௌதீக இயற்கை. ஏகபாதம் என்பது இந்த ஏகபாத விபூதி என்பது இந்த பிரகிருத்தியை குறிக்கின்றது, இந்த பௌதீக இயற்கையை குறிக்கின்றது. திரிபாதம் என்பது அந்த மேல் திரிபாத விபூதி என்பது அந்த மேல் உலகத்தை குறிக்கின்றது. சோ புருஷா பரம புருஷர், ஆனால் உபய அவர்கள் இருவருக்கும் ஆශ්‍රய எஜமானர். சோ சர்வ வியாபகம் உள்ளவரான அனைத்திலும் அனைத்திலுமே நம்மளால பகவானை பார்க்க முடியும். வியாபித்திருப்பவர் அவர். அதனாலதான் வியாபகம் உள்ளவரான முழுமுதற் கடவுள் அவரது சக்திகளின் மூலமாக, அதாவது அவருடைய ஆற்றலின் மூலமாக, அவருடைய விபூதிகளின் மூலமாக ஆட்சி புரியும் செயல்களுக்கும் பக்தி தொண்டிற்கும் எஜமானர் ஆவார் இல்லையா? சோ அவர் எதை ஆள்கின்றாரோ அதற்கும் உரிமையாளர் அவர். அதே மாதிரி பக்தி தொண்டிற்கும் அவரேதான் எஜமானர். அதாவது இஸ் சாங்ஷனிங் அத்தாரிட்டி கூட அவர் தான். அதாவது போத் மெட்டீரியல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் இரண்டிற்குமே அவர் தான் அத்தாரிட்டி. எல்லா சூழ்நிலைகளும் அறியாமைக்கும் உண்மை அறிவிற்கும் அவரே முடிவான எஜமானர். அறியாமையும் என்பது இந்த குணத்தினால், இந்த பௌதிக குணத்தினால் ஏற்பட்டது. இந்த பௌதிக குணங்களே அவர்தான் சிருஷ்டிச்சதே இல்லையா? இந்த இயற்கைக்கு இருக்கக்கூடிய இயல்புகள் 3 குணங்கள் என்பதை சிருஷ்டிச்சவரே அவர்தான். இந்த இரண்டுக்குமே, ஞானத்திற்கும் அவரே அதிபதி, அறியாமை என்னும் இந்த இருள்மயமான இந்த லோகத்தை ஆள்பவரும் அவர்தான். சோ இரண்டிற்கும் எஜமானர் அவர்தான். இப்பதத்தில் விவஸ்வன் என்ற சொல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். மிக இம்பார்ட்டன்டான பதம். அதாவது ஆள்பவர் என்று பொருள் இல்லையா? விவஸ்வன் இஸ் த பரம எஜமானர். வெவ்வேறு செயல்களுக்குள்ளே பக்குவமாக சஞ்சரிக்கும் ஒருவர் புருஷர் அல்லது சேத்ரஜ்ஞர் என்று அழைக்கப்படுகிறார். சோ யாரு சேத்னஜ்ஞர் என்று நம்ம சொல்கின்றோம்? இந்த களத்தை அறிபவன் தான் சேத்ரஜ்ஞன். களத்தை அறியாத வரைக்குமே அவன் வெறுமனே ஜடத்திற்கு சமம்தான் இல்லையா? இந்த களம் என்பதே தெரியாம, இது உடல் ஒரு களம், இதுல ஆத்மா என்பவன் தான் ஜீவாத்மா, இந்த களத்திற்கு மட்டுமே செகண்டரி உரிமையாளன் என்பதை அறியாதவன் அவன் எப்பொழுதுமே ஒரு மூடன். ஆனா அவன் சேத்ரஜ்ஞன் ஆக முடியாது. சேத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்பவனே சேத்ரஜ்ஞன். ஒரு ஸ்தலம் இருக்கு, இந்த ஸ்தல வரலாறை பற்றி எத்தனையோ திவ்ய தேசங்கள் இருக்கு இல்லையா? அந்த திவ்ய தேசங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்பவன் சேத்ரஜ்ஞன் ஆகின்றான். தெரிந்து கொள்பவன் அதனுடைய இயல்புகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறது தெரிந்து கொள்பவன். அதே மாதிரிதான் இந்த உடல் கொண்ட ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்பவன் தான் அது ஜெனரிக் வே. ஆனா இது ஸ்பெசிபிக்கா ஓர் உடலை பற்றி தெரிந்து கொள்பவன் அந்த கஷேத்திரத்திற்கு அவன் உரிமையாளன் ஆகின்றான். சோ ஆனா பகவான் எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார். பரமாத்மா சொரூபத்துல எல்லா உயிர்வாழிகளுடைய ஹிருதயத்திலுமே இருக்கின்றார். அவர் அனைத்து கஷேத்திரங்களுக்குமே அவர் எஜமானராகின்றார். அதனால்தான் இஸ் த பிரைமரி கஷேத்ரஜ்ஞன், நாம எல்லாருமே செகண்டரி கஷேத்ரஜ்ஞன். ஏனென்றால் நமக்கு நம்ம உடலை பற்றி தான் தெரியும், நம்மளை பத்தி மட்டும்தான் நமக்கு தெரியும் இல்லையா? நம்மளுடைய மனசு நமக்கு மட்டும்தான் தெரியும், அடுத்தவர்களுக்கு தெரியாது. நான் எந்த அளவுக்கு அதாவது நல்லவன் என்பதை எனக்கு மட்டும்தான் தெரியும். வெதர் ஐ எம் ஹேவிங் அ குட் குவாலிட்டி ஆர் பேட் குவாலிட்டி, நான் செய்தது தவறா சரியா, அதாவது தவறா இல்ல சரியா என்பதெல்லாம் நான் தான் பார்த்துட்டே இருப்பேன். நாம் ஒரு செயலை செய்து விட்டு அதனுடைய விளைவை எதிர்கொள்ளும் பொழுது எஸ் ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே என்ற அந்த உள்ளுக்குள்ள வரக்கூடிய உணர்வு இந்த ஒரு உடலை சார்ந்த மனசுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியில ஒத்துக்கொள்வது என்பது அவனுடைய பெருந்தன்மை, அவனுடைய குட் குவாலிட்டி. அது சொல்லாமலே சைலண்டா இருக்கிறது அது அவனுடைய குவாலிட்டி இல்லையா? சோ சில பேர் ஒத்துக்குவாங்க, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க. தன் தவறை உணர்ந்து அதாவது சாரி கூட கேட்கக்கூடிய பக்குவ நிலை ஒரு சிலருக்கு உண்டு. ஒரு சிலருக்கு தன்னுடைய தவறையே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலை இருக்காது. அடுத்தவர்கள் சொன்னாலும் அது தவறாகவே அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார். ஆனால் உள்ளத்திற்கு அவருக்கு தெரியும் அவர் செய்தது தவறு என்று. சோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான செயல், அதாவது இயல்புகளை உடையவர்கள். அவரவர்களுடைய குணாதிசயத்திற்கேற்றவாறு நாம செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். வெவ்வேறு விதமான பக்குவமான நிலையில் நாம இங்கே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் இந்த செகண்டரி புருஷர் நாம் எல்லாருமே இந்த உடலுக்கு. ஆனால் இந்த பிரைமரி புருஷா இஸ் த
பகவான் ஆக்சுவலி தட் இஸ் த பரமாத்மா ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய ஷிரோத கஷாயி விஷ்ணு. சோ இவ்விரு சொற்களும் தனித்தன்மை உள்ள ஆத்மா மற்றும் பகவானான பரமாத்மா ஆகிய இருவருக்கும் சமமாக பொருந்தக்கூடியவை ஆகும். பகவத்கீதையில் தான் இதே 3rd ஸ்லோகத்துல வருது. க்ஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி சர்வ கஷேத்ரேஷம் பாரத. சர்வகஷேத்ரேஷம் அனைத்து கஷேத்திரங்கள், மாம் என்றால் பகவானை குறிக்கின்றது. சோ கஷேத்ரஜ்ஞயோர் ஞானம், அதாவது அனைத்து கஷேத்திரங்களை பற்றி அறிந்தவர் அவர் ஒருத்தர் தான், பரம்பொருள், அதுவே ஞானம். எத்தக் ஞானம் மதம் மமக, அவரே அந்த அந்த ஞானத்திற்கே பிறப்பிடமே அவர்தான் இல்லையா, பகவான் தான். நாம இந்த ஒரு கஷேத்திரத்தை பற்றி தான் நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். இதை ஒண்ணுதான் நம்மளால செயல்படுத்த முடியுமே. நாம் எல்லாம் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு செயல்படுகின்றோம். அதற்கேற்ற குணாதிசயத்திற்கேற்றமாறு அந்த செயல்பாடு என்பது வெளிப்படுகின்றது. ஆனால் பகவான் நம்மளுடைய முந்தைய ஜென்மம், இந்த ஜென்மம், இனிமே என்ன வரப்போகின்றதுன்ற அவருக்கு நன்னா தெரியும். நாம் எவ்வாறெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கணும், ஒவ்வொரு ஷிரோத கஷாய் விஷ்ணு நம்மளுடைய செயல்பாடுகளை குறிச்சுட்டு இருக்கார். நம்முடைய இருமைகள், அதாவது அக்கௌண்ட்ல இது பாவம், இது புண்ணியம் என்பது அந்த அக்கௌண்ட்ல ஏறிண்டே இருக்கு. ஆனா நம்ம தான் நேத்து பண்ண செயலை இன்னைக்கு மறந்துடுவோம் இல்லையா, we will forget. நமக்கு மறதி என்பது கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம். நாம் எப்பவுமே பகவானோட ஈக்குவலா ஆகவே முடியாது. the quality of the living entity எல்லாமே சமமாக இருக்கலாம். நாமும் இந்த ஜீவாத்மா நித்தியமானது, பகவானும் நித்தியமானவர். ஆனால் நமக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய இயல்புகளும் ஒன்றல்ல, குவாலிட்டிஸ் தான் சமம். ஆனால் குவான்டிட்டி வைஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்மளால அவரோட கம்பேர் பண்ணவே முடியாது. நம்ம பகவான் ஒரு கடல் போன்றவர் என்றால் அதுல இருக்கக்கூடிய ஒரு நீர் துளி போன்றவர்கள் தான் நாம, அப்படிங்கறத தெரிந்து கொள்ளணும். சோ குவான்டிட்டி வைஸ் நம்ம அவரோட என்றைக்குமே கம்பேரிஷன் பண்ணவே முடியாது. சோ இவ்விஷயம்தான் கஷேத்திரம் என்ற இடம் பொருள்படும். இவ்விடத்தை அறிந்தவன் கஷேத்ரஜ்ஞன் என்று அழைக்கப்படுகின்றான். தனிப்பட்ட ஜீவன், அதாவது ஒவ்வொரு ஜீவனுமே அவன் வரம்புக்குட்பட்ட செயற்களத்தை, நமக்கு தெரியும் இது ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ், இந்த உடல் பற்றி நமக்கு நன்னா தெரியும். ஒவ்வொருத்தரும் அவங்க உடலுக்கு பற்றி சம்பந்தப்பட்ட, அதாவது ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் ரிலேட்டடான பண்புகள், அவை எல்லாம் நாம் எவ்வாறு செயல்படுத்துகின்றோம் என்பதை நாம் உட்கார்ந்து ஆராய்ந்தால் கண்டிப்பாக விளங்கும். நாம் எதை நன்முறையில் எடுத்து சென்றோம், எதை நாம் தவறாக பை மிஸ்டேக் எடுத்து சென்றோம் என்பதை நம்மளால ஈஸியா அலசி ஆராய முடியும். ஆனால் பரம ஆளுடனான பரமாத்மா, அதாவது ஷிரோத கஷாய் விஷ்ணு எங்கும் வியாபித்திருப்பவராதலால் அவருடையது எண்ணம், அதாவது அனைவருடைய எண்ணம், நம்மளுடைய எண்ணக்கு 3 விதமான, இதுதான் விஞ்ஞான மயத்துல நம்ம சொல்றது இல்லையா. எண்ணம் என்றால் திங்கிங் இல்லையா, தாட் ப்ராசஸ். அடுத்து உணர்வு என்பது நம்ம ஃபீல் பண்றது, உணர்வு என்பது ஃபீலிங். அடுத்து விருப்பு என்பது டிசையர், அதாவது ஆசை கொள்ளுதல் என்பது. சோ இந்த 3 அடிப்படையில தான் நம்ம செயல்களை அறிபவர் ஆகின்றோம். ஜீவராசி அவனுடைய சொந்த விவகாரங்களுக்கு எஜமானனாக இருக்கின்றான் இல்லையா. நாம செய்யக்கூடிய கர்மங்களுக்கு எஜமானன் நாம தான். ஆனால்தான் அது எல்லாமே நம்ம அக்கௌண்ட்ல உட்கார்ந்து இருக்கு ஆக்சுவலி. ஆனால் பரமபுருஷ பகவானோ அனைவருடைய கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்கள் விவகாரங்களுக்கும் எல்லாவற்றுக்குமே பரம எஜமானராக ஆகின்றார். வேதாகம் சமதீதானி, அறியாமையால் உள்ளவன் மட்டுமே பகவானுக்கும் ஜீவராசிக்குள்ளே வேறுபாட்டை அறிவது கிடையாது. எஸ், நம்ம ஹிருதயத்துல ஜீவாத்மா ஒண்ணு இருக்கு, அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய சுரூபமும் பகவான் அந்த பரமாத்மா தான் என்பதை ஒரு அஞ்ஞானியவாதியால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. அறிவற்ற ஜடத்திலிருந்து வேறுபட்ட ஜீவராசிகள் அறிவெனும் தனிமையில் பகவானோடு ஒன்றுபட்டவர்களாக இருக்கக்கூடும் இல்லையா. அந்த குவாலிட்டி ஜீவாத்மா இஸ் பீயிங் த பரமாத்மாவிலிருந்து தோன்றியது, பின்ன பகுதிகள் தான். இந்த ஞானத்தை அவன் பெற்றிருப்பான். ஆனால் கடந்த, நிகழ் மற்றும் எதிர்காலங்களை பற்றிய முழு அறிவில் பகவானோடு ஜீவராசி ஒருபொழுதும் சமமாகவே முடியாது. ஏனென்றால் எல்லாவற்றையுமே ஆள்பவருக்கு மட்டும்தான். இப்ப என்னுடைய தலையெழுத்து போன ஜென்மத்துல என்ன இருந்தது, இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், இனிமே என்ன பண்ணுவேன்னு எனக்கு கண்டிப்பா தெரியாது. என்ன பண்ண போறேன்றது கூட அடுத்த நிமிஷத்துக்கு மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியும். நாளைக்கு இந்த வேலையில என்ன செய்வோம்ட்டு கண்டிப்பா நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. we can only பிளான் பண்ண முடியும், ஓரளவுக்கு அப்ராக்சிமேட் பிளானிங் தான் செய்ய முடியும். எஸ், டிக்கெட் ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா அங்கே சென்று சேர போகின்றோமா இல்லையன்றது நம்ம
நம்ம கையில கிடையவே கிடையாது, எல்லாம் அவனுடைய அருள் தான். ஸோ அது அந்த டெஸ்டினேஷன் போகணுன்றது நம்ம வெறுமனே பிரயத்தனம் மட்டும்தான் செய்திருப்போம். அந்த முழுவதுமான அதை எக்ஸிகியூஷன் பண்ண வைக்கிறது அந்த பரம்பொருள். இந்த வாழ்க்கையில நம்ம ஜீவராசிகள் எதையுமே நாம் தனித்து இயங்குவது கிடையாது. we are not capable of doing. அவருடைய ஆற்றல் நம்ம உடல்ல இல்லாத வரைக்கும் நம்மளால எதையுமே செய்ய முடியாது. அவருடைய ஆற்றல் நம்ம ஆத்மா ஜீவனுக்குள்ள வந்து உட்புகுந்திருப்பதால் தான் நாம ஒரு செயலில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம கண்டிப்பா, the power has been given by the God. without the power of the God இங்க எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒரு மரக்கட்டை தான் நம்ம எல்லாருமே. சோ அதனால ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீவன் அவர்தான், அந்த பரம்பொருள் அவர்தான் நம்மளை வந்து இயக்க வைத்து கொண்டிருக்கிறார். the activeness of the soul is by the presence of the பரமாத்மா அப்படிங்கறது வந்து நாம உணர வேண்டும். மேலும் ஜீவராசி ஒரு பகுதி அறிவை மட்டுமே உடையவனாக இருப்பதால் நமக்கு ஏதோ சிற்றறிவு மட்டும்தான் நமக்கு இருக்கும், கொஞ்சமான ஒரு நாலேஜ் தான். சில சமயங்களில் அந்த அதாவது சொந்த அடையாளத்தை பற்றிய மறதி உடையவனாக இருக்கின்றான். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அது. அதாவது தன்னுடைய ஐடென்டிபிகேஷனை கூட அவன் வந்து சில சமயங்கள் வந்து மறந்து விடுகின்றான். அதாவது நான் ஒரு ஜீவாத்மா, நான் இந்த உடலில் இருக்கின்றேன் அப்படிங்கிறதையே வந்து சில சமயங்களில் அவன் மறக்க செய்கின்றான். இவையெல்லாம் அஞ்ஞானவாதிகளினுடைய நிலை. ஆக்சுவலி ஒரு முறை தான் யார் என்பதை உணர ஆரம்பித்த பிறகு அவன் தனக்கு தெரியும் தான் எத்தகைய செயலில் ஈடுபட்டிருக்க வேண்டும், எதை செய்தால் நம்ம வந்து பக்தி மார்க்கத்தில் நிலை பெற்று இருக்க முடியும் என்பதையெல்லாம் அவனால உணர முடியும். இந்த மறதி பகவானின் ஏகபாத விபூதி, அதாவது இந்த ஜட உலகின் செயல்கரத்தில் குறிப்பாக தோற்றம் அளிக்கின்றது. ஏகபாதம் என்பது இந்த ஜட உலகம், இந்த மெட்டீரியலிஸ்டிக், இந்த பிரகிருதியை வந்து குறிக்கின்றது. ஆனால் திரிபாத விபூதியின் செயற்களத்தில், அதாவது ஆன்மீக உலகத்தில் வந்து இது தோற்றம் அளிக்காது. ஆன்மீக அதாவது உலகில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மறதி என்பதற்கு இடமே கிடையாது. அவர்களுக்கு எப்பொழுதுமே ஞாபக சக்தி எல்லாம் உண்டு. அவர்கள் என்னன்னு இதுக்கு மேல அவங்க அந்த பிறவி எடுக்க போறதும் கிடையாது. சோ இந்த ஜென்மத்துல என்ன செய்து கொண்டு சென்றார்கள், அங்கே சென்ற பிறகு பகவான் அவர்களுக்கு அந்த பக்தி தொண்டு புரிவதற்கான மார்க்கத்தை வந்து வழங்குகின்றார். சோ அங்கேயும் போய் அவங்க அதை கண்டினியூ பண்றதுக்கான அந்த வாய்ப்பு வந்து நல்குகின்றார் அவர். சோ அதனால வந்து அந்த கண்டினியூவேஷன்லயே அவர்கள் வந்து சென்று கொண்டே இருக்கின்றார். ஜட உடலானது ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம வடிவம் கொண்ட மறதியின் அடையாளமாகும். நமக்கு உண்டு இல்லையா, ஆத்மா அதுக்குள்ளதான் இருக்கு. மேல ஃபர்ஸ்ட் ஒரு கவர் பாடி என்னது, ஸ்தூலம். அதுக்குள்ள இருக்கக்கூடிய கவர் எது, சூக்ஷ்மம். அதுக்குள்ளதான் வந்து ஆன்மா இருக்கு. சோ இந்த ரெண்டு உடல்களையும் நாம் இங்க கலைந்தால் மட்டுமே அந்த ஆத்மா மட்டும்தான் மேல் உலகத்திற்கு செல்லும். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல மறதி என்னக்கூடிய அடையாளத்துலதான் இந்த ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்கு. எனவே ஜட உலகை சேர்ந்த சுற்றுப்புறம் முழுவதுமே ஆவித்யா அல்லது அறியாமை என்றே அழைக்கப்படும். எதற்காக இந்த பிரபஞ்சத்தை வந்து இருள்மயமானது என்று மிருத்யுலோகம் என்றும் நாம அழைக்கின்றோம் என்றால், இந்த பிரபஞ்சமே அந்த இயல்புகளால் ஆனதுதான். ஆவித்ய பூர்வகம் என்று சொல்வார்கள் இல்லையா, நம்ம படிச்சிருக்கோம் நம்ம. சோ அந்த ஆவித்யா என்பது இந்த பிரபஞ்சம் அறியாமையினுடைய தோற்றமாக வந்து அந்த சுற்றுப்புறமே நமக்கு அப்படிதான் வந்து ரெப்ரசன்ட் ஆகுது. ஆனால் ஆன்மீக உலகை சேர்ந்த சுற்றுப்புறம் முழுவதுமே வித்யா, அதாவது பூரண அறிவு என்று அழைக்கப்படுகின்றது. ஆவித்யாவில் வெவ்வேறு படித்தரங்கள் உள்ளன இல்லையா, அவை தர்ம, அர்த்த, மோட்சம். சோ இதெல்லாமே வந்து படிப்படியாக நம்ம வந்து செல்கின்றோம். அதே வந்து காம என்னும், அதாவது அறியாமையில் நாம முழுமையாக நிறைந்து விட்டால் கீழ் உலகங்களுக்கே நாம வந்து தள்ளப்பட்டுகின்றோம். அட்லீஸ்ட் ரஜோகுணத்துல இருந்தாலாவது நம்ம நெக்ஸ்ட் சத்துவகுணத்துக்கு எலிவேட் ஆக முடியும். ஆனால் தாம்சிக்ல வந்து இருக்கக்கூடியவங்க வந்து சத்துவகுணத்துக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான செயல். அதற்கு ஒரு குரு அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் அவங்களால தாம்சிக்ல இருந்தாலும் மேல வர முடியும். அதற்கும் அவர்கள் ஏதாவது கொஞ்சம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இல்லையா. ஜீவராசியும் பகவானும் இறுதியில் இரண்டல கலந்து விடுகின்றன என்று அத்வைதிவாதிகள் வந்து இக்கருத்து கூட பௌதிகமானதுதான். அதுவும் மெட்டீரியலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் அவங்களுடைய இது. ஏனென்றால் அவர்கள் நினைக்கின்றார்கள் அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். அதாவது நான் அந்த பிரம்ம நிலையை காணும் பொழுது நானும் கடவுளும் ஒரே நிலையில் தான் இருக்கின்றோம் என்பதை அவர்களுடைய கூற்று. அது தவறானது. பகவானுடைய அந்த ஆற்றலுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆற்றல் வெறுமனே வந்து இட் இஸ் வெரி வெரி லெஸ் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அளவின் வேறுபாட்டை, குவான்டிட்டி வந்து வேரியேஷன் இருக்கு இல்லையா. ஒரு சமுத்திரமும் ஒரு உப்பு, அதாவது ஒரு டிராப் நீர், சமுத்திரத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு டிராப் நீரும் சமுத்திரமும் எவ்வாறு சமமாக முடியும்? குவாலிட்டி வைஸ் இது எவ்வளவு உப்பு கரிக்கின்றதோ அதே மாதிரி உப்பு அங்கேயும் கரிக்கும் இல்லையா. ஆனா அந்த குவாலிட்டி வைஸ் மட்டும்தான் சமம்.
ஆனா குவான்டிட்டியில வந்து நம்ம ஒரு சமுத்திரத்திற்கு ஒரு துளி நீருக்கும் வந்து சமம் என்று என்றைக்குமே நாம சொல்ல முடியாது. இல்லை மறதி நிலையில் அவனோட வைக்கப்பட்டிருக்கவும் முடியாது இல்லையா? நாம் எல்லாமே மறதியில தான் இருக்கோம். முந்தைய ஜென்மத்துல என்னவா பிறந்திருந்தோம், என்ன செயல்கள் செய்தோம் என்று நமக்கு ஞாபகம் இருக்கின்றதா? கிடையவே கிடையாது. சோ அந்த மறதி என்பதை பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். மறதி இல்லைன்னா நம்ம கன்ஃபியூஷன் ஆகி எந்த ஜென்மத்திலும் என்ன செயல் செய்தோன்றது வந்து அதுவே நமக்கு பெரிய கன்ஃபியூஷனா இருக்கும். அதனால இங்கேயும் வந்து நம்ம சரியாக செயல்பட மாட்டோம். மறதி இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன்லி. சோ இந்த பௌதீக நிலைக்கு வந்த பிறகு மறதி இல்லை என்றால் நாம செய்திருக்கக்கூடிய அத்தனையுமே தேவையற்ற செயல்கள் எல்லாமே வந்து நம்மள குழப்பத்திற்கு தான் வந்து தள்ளிவிடும். சோ ஜீவராசிகள் மறதிக்கு உட்பட்ட நிலை ஒன்று இருப்பதால் பகவானுக்கும் ஜீவராசிக்கும் நிலை எப்பொழுதும் கடலளவு வேறுபாடு இருக்கின்றது. இவ்வேறுபாடு சிறு பாகத்திற்கும் முழுமைக்கும் இடையில் உள்ள, அதாவது ஒரு அப்சல்யூட் முழுமையான ஒரு இதுல இருந்து ஒரு துளிய நாம எப்படி வேறுபாடு நம்மளால ஈஸியா, குவாலிட்டி வைஸ் ரெண்டும் சமம் தான் இல்லையா? ஆனா குவான்டிட்டியில பார்த்தா அது வெவ்வேறு நிலைகள். ஒரு சிறு பாகம் ஒருபொழுதும் முழுமை ஆகவே ஆகாது இல்லையா? அது கண்டிப்பா முழுமையாக சமமானது அல்ல. எனவே பகவானுக்கும் ஜீவராசிக்கும் இடையிலே 100% ஒற்றுமை உள்ளது என்று கருத்தும் அறியாமையாகும். சோ அறியாமை நிலையில் படைப்பை அடக்கியாள வேண்ட எண்ணம் மேலோங்குகின்றது இல்லையா? நாம் எல்லாருமே அடுத்தவங்களை வந்து கீழே தள்ளி நாம மேல போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த குணாதிசயம் நம்ம கிட்ட மேலோங்கிதான் இருக்கின்றது. எல்லாவற்றிலுமே நான் கிரேட் அப்படின்னு எப்பவுமே நாம வந்து காம்படிட்டிவா வாழ்ந்து காட்டணும், அவனை விட நாம மேல போகணும், எப்பவுமே கம்பேரிஷன், அது தவறு. தட் இஸ் ராங். அவரவர்களுக்கு கர்மங்கள் என்னென்ன நிலையில் இருக்கோ அதற்கேற்றவாறுதான் வந்து நம்மளால வந்து செயல்பட முடியும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தன் பணக்காரனாக இருப்பதும் ஒருத்தன் ஏழையாக இருப்பதும் அவனுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலனால தான் என்பதை நாம, ஏன் பகவான் இந்த மாதிரி இன்இக்வாலிட்டிஸோட பிறக்க வச்சார் அப்படின்னு? பகவான் எப்பவுமே பிறக்க வைக்கல நம்மள. எப்படி நாம செய்த கர்மங்கள் தான் நாம் இவ்வாறு பிறப்பெடுக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உட்பட்டிருக்கின்றோம் அப்படிங்கறத வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். சோ we are all born because of our whatever deeds we have performed. பூர்வ ஜென்மத்துல நாம செய்த கர்மங்கள் அனைத்துமே நாம இந்த ஜென்மத்துல இவ்வாறாக நாம வந்து வாழ வேண்டும் என்ற நிலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. பகவானுடைய கருணை இருந்தால் அதை நாம வந்து நீந்தி செல்வது, கரை சேர்வது இயலக்கூடிய காரியம். ஆனால் அந்த படகை நாம பற்ற வேண்டும் இல்லையா? பக்தி என்னும் அந்த படகை நாம பற்றும் பொழுது கரை சேருவது என்பது சுலபமாகிவிடும். எப்பொழுது வரைக்குமே நாம் அந்த படகை நாம பற்றாம இருக்கின்றோமோ நாம எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டேதான் இருக்க வேண்டும். இங்கேயே வந்து நகர்ந்த மாதிரியே நமக்கு தெரியாது. பக்தி என்ற படகை நம்ம வந்து அந்த பிடிப்பு பிடிக்காத வரைக்குமே நாம வந்து அந்த பெரிய கடல்ல நீந்திக்கிட்டே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். சோ அறியாமை மற்றும் மறதி ஆவித்யா ஆகியவற்றின் ஆதிக்கத்தால் கலங்கம் அடையக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. இவ்வாறாக பகவானே அறியாமை மற்றும் அறிவு ஆகிய இரு களங்களுக்கும் உரிமையாளர் ஆவார் இல்லையா? சோ இங்க அறியாமை அறிகுறிகளான கை கலப்பு, ஏமாற்றம் எல்லாமே நடந்து கொண்டுதான் இருக்கு. நமக்கு எத்தனை பேருக்கு ஏமாற்றம் நடக்கல? நம்மள எத்தனை பேர் மோசம் எத்தனையோ பேர் மோசம் பண்ணியிருப்பாங்க இல்லையா? சோ சில இடங்கள்ல நாம எல்லாமே வந்து இழந்திருப்போம். சில இடங்கள்ல வந்து நாம வந்து புத்திசாலித்தனமாக அந்த சூழ்நிலை வந்து ஹேண்டில் பண்ணி வெளியே வந்திருப்போம். அதாவது ஒவ்வொரு சந்தர்ப்பமும் நமக்கு வந்து சிலதை வந்து சில சூழ்நிலைகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதுல இருந்து வெளிப்படும் பொழுது ஒரு பர்டிகுலர் இதுல இருந்து நம்ம வெளியே வந்திருப்போம். ஒண்ணு வெற்றியோட வந்திருப்போம், இல்ல வந்து தோல்வி அடைந்திருப்போம், இல்லை வந்து துக்கத்தோட வந்திருப்போம், இல்ல சுகத்தோட அதாவது நிம்மதியோட வெளியே வந்திருப்போம். ஒவ்வொரு சூழல்ல வந்து ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளை நாம செய்து கொண்டிருக்கோம். சில சமயத்துல ஞானம் என்னும் அறிவை உபயோகப்படுத்தி நம்மளால வெற்றி கொள்ள முடிகின்றது. அதே மாதிரி சில சமயத்துல அறியாமையில் வந்து நாமளே தவறிழைத்து அதுல போய் மாட்டிக்கொள்ளவும் முடிகின்றது. இந்த இரண்டிற்குமே உரிமையாளர் யார்? அந்த பரம்பொருள் என்பதுதான் இங்கே விளக்கத்திலிருந்து நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஜட வெளி அல்லது ஆன்மீக வெளியில் வாழ்வது ஜீவராசியின் விருப்பத்தை பொறுத்ததாகும் இல்லையா? நாம எதை அடையணும் விரும்புறோமோ அதை தான் அடைகின்றோம். நாம பௌதீகத்தை ஆளணும்னா அந்த ஆளக்கூடிய தகுதியை தான் நாம பெறுகின்றோம். அதையே பகவான் நமக்கு வழங்குகின்றார். இல்ல நாம ஆன்மீகத்துல போகணும்னு நினைச்சோம்னா மனசுல வந்து இந்த ஸ்திரத்தன்மையோட நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் அதற்கும் பகவான் வந்து நமக்கு வந்து அருள் புரிகின்றார். சோ நாம எதை விரும்புறோமோ அதை தான் நாம் அடைகின்றோம் என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க வாசிங்க. யஸ்மாத் அண்டம் விராட் ஜக்னே பூதேந்திரிய குணாத்மக ந திரவ்யம் அத்யகாத் விஸ்வம் கோபிஹி சூரிய இவாதபன். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
यस्मात् अंडम विराट जज्ञे भूतेन्द्रिय गुणात्मकः तत् द्रव्यम अत्यगात् विश्वम गोपिः सूर्य इवादबन. யஸ்மாத் யாரிடமிருந்து, அண்டம் பிரபஞ்ச கோலங்கள், விராட் மேலும் பிரபாண்டமான பிரபஞ்ச ரூபம், ஜக்னே தோன்றியது, பூத முழு பொருட்கள், இந்திர புலன்கள், குண ஆத்மக குணத்தை தழுவிய, தத் திரவியம் பிரபஞ்சங்கள் மற்றும் பிரபஞ்ச ரூபம் போன்றவை, அத்யகாத் கடந்துள்ளது, விஸ்வம் எல்லா பிரபஞ்சங்களும், கோபி கதிர்களால், சூரியன் இவை போன்று, ஆதபன் வெளிப்படப்பட்டுள்ள கதிர்களும் வெப்பமும். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளிடமிருந்து பிரபஞ்ச கோலங்கள் மற்றும் பௌதீக மூல பொருட்கள், குணங்கள், புலன்கள் ஆகியவற்றுடன் கூடிய பிரபஞ்ச ரூபம் ஆகியவை உற்பத்தி ஆகின்றன. இருப்பினும் சூரியன் அதன் கதிர்கள் மற்றும் வெப்பம் ஆகியவற்றிலிருந்து பிரிந்திருப்பதை போலவே அத்தகைய ஜட தோற்றங்களில் இருந்து அவர் பிரிந்திருக்கிறார். பரம பொருளுரை. பரம சத்தியம் முந்தைய பதத்தில் புருஷர் அல்லது பரம புருஷரான புருஷோத்தமன் என்று ஆராய்ந்தறியப்பட்டுள்ளார். பூரண புருஷர் அவரது வெவ்வேறு சக்திகளின் மூலமாக ஈஸ்வரராக அல்லது பரம ஆளுநராக இருக்கிறார். ஏகபாத் விபூதி எனப்படுவது பகவானுடைய ஜடசக்தியின் தோற்றமாகும். இது பகவானின் கீழுள்ள எஜமானிகளுள் ஒன்றாகும். இதனால் பகவான் அதிகமாக கவரப்படுவதில்லை. இது கீதையில் பின்னா பிரகிருதி என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் திரிபாத் விபூதி பகவானது சக்தியின் ஒரு தூய ஆன்மீக தோற்றமாக இருப்பதால் அவருக்கு அது கவர்ச்சி கொண்டதாக இருக்கிறது. எனவே பகவான் ஜடசக்தியை கருத்தரிக்க செய்வதன் மூலமாக ஜட தோற்றத்திற்குள் விஸ்வரூபம் எனும் பிரம்மாண்டமான ரூபமாக தம்மை அவர் விரிவித்துக் கொள்கிறார். அர்ஜுனனுக்கு காட்டியதை போன்ற விஸ்வரூபம் பகவானின் மூல ரூபம் அல்ல. புருஷோத்தம அல்லது கிருஷ்ண ரூபமே பகவானின் ஆதியான உன்னத ரூபமாகும். சூரியனை போலவே அவரும் விரிவடைகிறார் என்று இங்கு நன்கு விவரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் அதன் பயங்கரமான வெப்பம் மற்றும் கதிர்களின் மூலமாக தன்னை விரிவடைய செய்கிறது என்றாலும் அத்தகைய கதிர்களும் வெப்பத்திலும் இருந்து அது எப்பொழுதும் விலகியே இருக்கிறது. அருவவாதி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய ரூபத்தை பற்றிய தகவல் இல்லாமல் அவரது கதிர்களின் தன்மையை கொண்டு தீர்மானம் செய்கிறான். எனவே இரு கரங்களுடன் புல்லாங்குழலுடனும் திவ்யமான சுய ரூபத்தில் காட்சி தரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருவவாதிகளை திகைக்க செய்கிறார். பகவானின் பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தை மட்டுமே இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. சூரியனின் கதிர்கள் சூரியனுக்கு இரண்டாம் பட்சமே ஆவையே. அதை போலவே பகவானின் அருவமான பிரம்மாண்ட ரூபமும் கூட அவரது சுய ரூபமாகிய புருஷோத்தமனுக்கு இரண்டாம் பட்சமாகவே இருக்கிறது. பிரம்ம சமிதை 5.27 இக்கூற்றை பின்வருமாறு உறுதிப்படுத்துகிறது. ஆனந்த சின்மய ரச பிரதிபாவித சாபித ஸ்தாபிர் ஏவ நிஜ ரூபதக யா காலபிஹி கோலோக ஏவ நிவசதி அகிலாத்மபூதோ கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. பிரம்ம புருஷ பகவானாகிய கோவிந்தன் அவரது சொந்த தேகத்தின் கதிர்களால் அனைவரது புலன்களுக்கும் சுறுசுறுப்பூட்டுகிறார். அவர் கோலோகம் என்றழைக்கப்படும் அவரது உன்னத இருப்பிடத்தில் வாழ்கிறார். இருப்பினும் அவரது மகிழ்ச்சியான ஆன்மீக கதிர்களை விரிவடைய செய்வதன் மூலமாக படைப்பின் ஒவ்வொரு மூளை முடுக்குகளிலும் அவர் பரவி இருக்கிறார். ஆன்மீகமான இக்கதிர்கள் அவரது சுயமான ஆனந்த சக்திக்கு சமமான ஆற்றலை கொண்டதாகும். எனவே அவர் தமது நினைத்தற்கரிய சக்தியின் மூலமாக ஒரே சமயத்தில் உருவமுள்ளவராகவும் அருவமானவராகவும் இருக்கிறார். அவர் ஜட மற்றும் ஆன்மீக தோற்றங்களின் வேற்றுமையிலும் பூரண ஒற்றுமையை வெளிப்படுத்தி இரண்டற்ற இருவராக இருக்கிறார். அவர் அனைத்திலிருந்தும் வேறானவராக இருக்கும் அதே சமயம் எதுவுமே அவரிலிருந்து வேறானதல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யஸ்மாத் அண்டம் விராட் ஜக்னே பூதேந்திரிய குணாத்மகः தத் திரவ்யம் அத்யகாத் விஸ்வம் கோபிஹி சூரிய இவாதபஹன்.
யஷ்மாத் யாரிடம் இருந்து, அண்டம் அதாவது இந்த பிரபஞ்சத்துல வந்து படைக்கப்பட்ட அநேக அதாவது கோலங்கள், பிரபஞ்ச கோலங்கள், விராட் மேலும் பிரம்மாண்ட பிரபஞ்ச ரூபம், அந்த விராட் ரூபத்தை பற்றி சொல்லப்படுகிறார். யக்ஞேக தோன்றியது, பூத மூலப்பொருட்களை பத்தி எல்லாம் பஞ்சபூதங்களை பற்றி எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. இந்திரியா புலன்கள், குண நமக்கு இருக்கக்கூடிய இந்த புலன்கள் எல்லாம் பகவானிடத்திலிருந்து எந்தெந்த இதுல இருந்து தோன்றுகின்றது என்பதையும் நாம படிச்சிருக்கோம். குண ஆத்மக குணத்தை தழுவிய, தத் திரவியம் பிரபஞ்சங்கள் மற்றும் பிரபஞ்ச ரூபத்தை போன்றவை, அத்யாத் கடந்துள்ளது, விஸ்வம் எல்லா பிரபஞ்சங்களுக்கும், அதாவது கோபி கதிர்கள், சூர்யா சூரியன், இவ போன்று, ஆதவன் வெளியிடப்பட்டுள்ள கதிர்களும் வெப்பமும். சோ சூரியன்ல இருந்து என்னென்ன தோன்றுகின்ற, சூரியன் தோன்றுகின்றான், அதனுடைய பிரகாசமும் நமக்கு தெரிகின்றது, வெப்பமும் நம்மளால வந்து அந்த கதிர்கள் ரேஸ் எல்லாமே எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றது இல்லையா. கதிர்கள், வெப்பம் மற்றும் பிரகாசம், இது மூன்றுமே ஒரே டைம்ல தான் அதை வந்து நம்ம வந்து பார்க்க முடிகின்றது இல்லையா. சூரியனை பார்க்க முடிகின்றது, அதனுடைய ஒளி கதிரும் வீசுறதையும் நம்ம வந்து பார்க்கின்றோம், அதனுடைய லைட் அதாவது வந்து பிரகாசத்தையும் நாம வந்து பிரைட்னஸையும் நம்ம பார்க்கின்றோம். அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கு அந்த வெப்பத்தையும் வந்து உணர முடியும். நிறைய அந்த அதாவது 12 மணி வெயில்ல போய் நின்னோம்னாக்கா அது சுல்லுன்னு நமக்கு வந்து வெப்பம் தெரியும். காலை வெயில்ல நமக்கு அந்த வெப்பம் உணர முடியறது இல்லை, ஏன்னா ரொம்ப தூரத்துல இருக்கும். உச்சி வெயில் வரும்பொழுது நமக்கு வந்து அந்த வெப்பத்தை நம்மளால உணர முடிகின்றது. அதே போலதான் வந்து இது மூன்றுமே வெவ்வேறு நிலைகள் தான், ஆனால் மூன்றும் ஒரே இடத்திலிருந்து அட் எ டைம் தான், பிரித்து எடுக்க முடியாது நம்மளால இல்லையா. ஸோ ஒன்லி வி கேன் ஃபீல் வித் த டிஃபரன்சஸ். ஸோ வெப்பத்தை நம்மளால வந்து ஃபீல் பண்ண முடியும், அதே மாதிரி பிரகாசத்தையும் வந்து நம்மளால உணர முடியும், கதிர்களையும் நம்மளால பார்க்க முடியும். இந்த மூன்று நிலைகளை நாம வந்து இங்கே காண்கின்றோம் சூரியனிடத்திலிருந்து. அது போன்றுதான் பகவானுடைய இதுவும் தோற்றம் கூட என்பதை நாம் இங்கே கம்பேரிசன். முழுமுதற் கடவுளிலிருந்து பிரபஞ்ச கோலங்கள் மற்றும் பௌதீக மூலப்பொருட்கள், பஞ்சமகாபூதங்கள் இல்லையா, குணங்கள், புலன்கள் ஆகியவற்றை கூடிய பிரபஞ்ச ரூபம் ஆகியவை உற்பத்தியாகின்றன. எவ்வாறு சூரியனிடமிருந்து ஒளி கதிர்களும் வெப்பமும் அதுக்கப்புறம் பிரகாசமும் வந்து உருவாகின்றதோ அதே போலதான் இத்தனையும் அந்த பகவானுடைய விராட் ரூபத்திலிருந்து நாம வந்து காண்கின்றோம். இருப்பினும் சூரியன் அதன் கதிர்கள் வெப்பம் ஆகியவற்றிலிருந்து பிரிந்திருப்பதை போல, வெப்பம் வந்து அது நமக்கு ஃபீல் பண்றோம் இல்லையா, நம்ம வந்து நம்ம மேல வந்து விழும் பொழுது அந்த கதிர்கள் வந்து நம்மளால நம்ம வந்து ஃபீலிங், தட் இஸ் செப்பரேட்டட் என்டைட்டி இல்லையா, தட் இஸ் ஆர்கானிக் என்டைட்டின்னு கூட நம்ம படிக்கிறோம். ஸோ வெப்பம் வந்து நம்ம சூரியன் முன்னாடி போகும்பொழுது தான் நமக்கு வந்து வெப்பத்தை உணர்கின்றோம், இல்லை என்றால் நம்ம வந்து வெப்பத்தை உணர்வது கிடையாது இல்லையா. அதே போலதான் வந்து பிரகாசம் எல்லா இடத்துலயுமே இருக்கும், நம்மளால வந்து அதனுடைய பிரகாசத்தினுடைய எஃபெக்ட் வந்து நம்மளால பார்த்துட்டே இருக்கோம். வீடு கூட காலையில எழுந்த பிறகு நல்ல வெளிச்சமா நமக்கு தெரியறது, அதே மாலையான பிறகு சூரியன் இல்லாத பொழுது வந்து அந்த இது வந்து இருளை என்பது நமக்கு வந்து அந்த இயற்கை வந்து நமக்கு வழங்குகின்றது. சோ வெப்பம் ஆகியவற்றில் விரிந்திருப்பதை போல இட் இஸ் செப்பரேட்டட், ஆனா அதுகிட்ட இருந்து தான் எல்லாமே சூரியனிடத்திலிருந்து தான் எல்லாமே தோன்றியது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய ஜட தோற்றங்களிலிருந்து அவர் பிரிந்திருக்கின்றார். சோ எவ்வாறு சூரியனிடத்திலிருந்து, சூரியனை போன்று பகவான், சோ அவரிடத்திலிருந்து சூரியனிடத்தில் என்ன தோன்றுகின்றது, கதிர்கள் சூரிய கதிர்கள் தோன்றுகின்றது, அந்த பிரகாசம் தோன்றுகின்றது, வெப்பம் தோன்றுகின்றது, மூன்றுமே ஒன்றுகிறது. அதே மாதிரிதான் பகவானிடத்திலிருந்து என்ன தோன்றுகின்றது, பிரபஞ்சங்கள், எண்ணற்ற பிரபஞ்சங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. அந்த பிரம்ம ஜோதியிலிருந்து இந்த பௌதிக பொருட்கள், மூலப்பொருட்கள் எல்லாமே வந்து படைக்கப்படுகின்றன. அதற்கேற்றவாறு செகண்டரி கிரியேஷன்ல குணங்கள் எல்லாமே எவ்ரிதிங் அவருடைய விராட் ரூபத்திலிருந்து பிறவி எடுக்கின்றது. இருந்தாலுமே ஹி இஸ் அலூஃப், அவர் வந்து அதிலிருந்து சுதந்திரமானவர். சூரியனும் அவனுடைய கதிர்கள் எல்லாமே அவனிடமிருந்து தோன்றிய, அதாவது உப பொருட்கள் தான் எல்லாமே, அவன் வேறு என்பதை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்கின்றோமோ அதே மாதிரிதான் பகவான் இஸ் aloof from all this. இந்த பௌதிகத்தினுடைய செயல்களிலிருந்து அவர் வந்து தூரமாக விலக்கி இருக்கின்றார். எல்லாம் அவரிடமிருந்து உற்பத்தி செய்யப்பட்டது, ஆனால் அவற்றுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏனென்றால் அது எல்லாமே நாம தான் இந்த பௌதிகத்துல வந்து காண்கின்றோம். பகவானுடையத்திலிருந்து தோன்றியது இவை அனைத்தும் என்பது நாம வந்து காண்கின்றோம். பரம சத்தியம் முந்தைய பதத்தில் புருஷர் அல்லது பரம புருஷரான புருஷோத்தமம் என்று லாஸ்ட் இதுல வந்து அவரை பற்றியான இதெல்லாமே பார்த்தோம் இல்லையா. பரமாத்மா வேறு, ஜீவாத்மா வேறு என்ற அந்த வேறுபாட்டை குவான்டிட்டி வைஸ் வேறு என்பதை நம்மளால உணர முடிந்தது. பூரண புருஷர் அவரது வெவ்வேறு சக்திகளின் மூலமாக ஈஸ்வரராக, அதாவது அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர். ஈஸ்வரா என்றாலே, ஈஷா என்றாலே
கட்டுப்பாடு என்று பொருள். சோ அனைத்தையும் ஈஸ்வரர் என்றாலே கட்டுப்படுத்துபவர் என்று பொருள். சோ அல்லது பரம ஆளுநராக இருப்பவர் என்று. ஏகபாத விபூதி என்பது இந்த பௌதீக இயற்கையை வந்து குறிக்கின்றது. திரிபாதம் என்பது அந்த ஆன்மீக உலகை வந்து குறிக்கின்றது. சோ பகவானுடைய ஜட சக்தியினுடைய தோற்றம் என்றது அவருடைய ஆற்றல் மட்டுமே இங்க வந்து நாம வந்து காண்கின்றோம். இது பகவானின் கீழுள்ள பல எஜமானிகளுக்கும் ஒன்றாகும். சோ இதனால் பகவான் அதிகமாக கவரப்படுவதில்லை இங்கே. இது கீதையில் பின்னா பிரகிருதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்ன பகுதி, அதாவது அவரிடமிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகளால் ஆனதுதான் இந்த பிரகிருதி என்பது நாம வந்து பார்க்கின்றோம். இந்த ஆனால் திரிபாத விபூதி பகவானின் சக்தியின் தூய ஆன்மீக தோற்றமாகும். அதாவது அவருடைய அந்தரங்க சக்தியால் படைக்கப்பட்டது. ஆனால் இது வந்து அவருடன் பிரிந்து வந்த, அதாவது பகிரங்க சக்தியால் படைக்கப்பட்டது இந்த உலகம். அது அந்த பிரம்மாண்ட உலகம் வந்து அவருடைய அந்தரங்க சக்தியால், அவருடைய விரிவங்கமால் வந்து படைக்கப்பட்டது. சோ பகவான் தூய ஆன்மீக தோற்றமாக இருப்பதால் அவருக்கு அது கவர்ச்சி கொண்டதாக இருக்கிறது. எனவே பகவான் ஜடசக்தியை கருத்தரிக்க செய்வதன் மூலமாக, அதாவது இம்பிரக்னேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, கருத்தரிக்க செய்வதன் மூலமாக ஜட தோற்றத்திற்குள் விஸ்வரூபம் என்னும் பிரம்மாண்ட ரூபமாக தம்மை அவர் விரித்துக் கொள்கின்றார். சோ எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தில் அவர் விரிவடைந்திருக்கின்றார், how the living entities has been created என்பதுதான் இந்த பதத்தினுடைய அதாவது விளக்கமே. ஜடசக்தியை வந்து அவர் கருத்தரிக்க செய்கின்றார் இல்லையா. இந்த ஜடசக்தி என்பது இந்த மாயை என்பவள் தான் இல்லையா. கருத்தரிக்க செய்வதால் தான் இங்கே எல்லா உயிர்வாழிகளுமே வந்து இங்கே தோன்றுகின்றது. பிரம்மரும் வந்து செகண்டரி கிரியேஷன்ஸ் எல்லாமே அவரும் படைக்கின்றார். அர்ஜுனனுக்கு காட்டியதை போன்ற விஸ்வரூபம் பகவானின் மூல ரூபம் அல்ல. அதுதான் அவருடைய உண்மையான ரூபம் கிடையாது. புருஷோத்தமாகிய அல்லது கிருஷ்ண ரூபமே பகவானின் ஆதியான உன்னதமான அந்த 2 கைகளுடைய ரூபம் தான் அவருடைய உன்னதமான ரூபம். சூரியனை போலவே அவரும் விரிவடைகின்றார். அவருடைய விரிவங்கம், இங்கே இருக்கக்கூடிய விரிவங்கம் விராட் ரூபம் என்று அழைக்கின்றோம். அதே மேலே வந்து விலாச விரிவாக்கம், அதாவது கிருஷ்ணா எக்ஸ்பான்ஸ் டு பல்ராம், பல்ராம் டு வாசுதேவ, சங்கர்ஷன், அனிருத்தனன், பிரத்யுப்னன், இந்த மாதிரி இரண்டாம் இது விரிவங்கங்களும் அங்கே நடக்கின்றது. ஆனால் எல்லாம் ஒருபோல ஆற்றலை கொண்டது எங்கே, அந்த மேல் உலகத்தில். ஆனால் இங்கே தாழ்மையான, அதாவது இங்கே இந்த 3 குணங்களோடு இருப்பதால் இந்த பௌதீக உலகத்தினுடைய இயல்பு வந்து அந்த இயல்போட கம்பேரிசன் செய்ய முடியாது. சோ இங்க வந்து விராட் ரூபம், அங்கே விலாச விரிவாக்கம் என்று சொல்வார்கள். சோ என்றாலும் ரூபம் சூரியனை போலவே அவரும் விரிவடைகின்றார் இங்கு நன்கு விவரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் அதன் பயங்கரமான வெப்பம் மற்றும் கதிர்கள் மூலமாக தன்னை விரிவடைய செய்கின்றது. எவ்வாறு சூரியன் வந்து விரிவடைகின்றான் என்பதும் அழகாக இந்த வரியில வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் அத்தகைய கதிர்களும் வெப்பத்திலிருந்து, அந்த கதிர்கள், சூரிய கதிர்கள் வந்து வெப்பத்திலிருந்து அது எப்பொழுதுமே விலகியே இருக்கின்றது. வெப்பம் என்பது நாம தான் ஃபீல் பண்றோம் இல்லையா. அதாவது புவியில வந்து விழும் பொழுது அந்த வெப்பத்தை உணரக்கூடியவர்கள் இங்க இருக்கக்கூடிய உயிர் வாழிகள். ஸோ இட் இஸ் ஆக்சுவலி அதுல இருந்து பிரிந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பண்பு என்பதை நாம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆனா அருவவாதி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய ரூபத்தை பற்றிய தகவல் இல்லாமல் அவரது கதிர்களின் தன்மையை கொண்டு தீர்மானம் செய்கின்றான் இல்லையா. அதாவது எங்கும் பரவி இருப்பதுதான் அந்த ஆற்றல் தான் வந்து பரம்பொருளுடைய சொரூபம் என்று அருவவாதிகள் நினைக்கின்றார்கள், வெறுமனே ஆற்றலை மட்டும். ஆனால் அவருக்கு 2 கரங்களும் புல்லங்களும் திவ்யமான ரூப காட்சியில் தரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அருவவாதிகளை திகைக்க செய்கின்றார் இல்லையா. அவர்கள் அதையே மாயை என்று கொள்கிறார்கள். பகவானின் பிரம்மாண்டமான விஸ்வரூபத்தை மட்டுமே இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. ஏனென்றால் எல்லா இடங்களிலுமே இருக்கக்கூடிய ஜடமாகவும் சேதனமாகவும் இருப்பது அந்த பரம்பொருள் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அந்த அருவவாதிகளுக்கு உண்டு. ஆனால் ரூபத்தில் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ரூபமும் மாயை என்று அவர்கள் வந்து அந்த கணக்கில் வந்து விடுகிறார்கள். ரூபம் எப்பொழுதுமே மாயை ஆக முடியாது இல்லையா. சூரியனின் கதிர்கள் சூரியனுக்கு 2ஆம் பட்சமானவை. அவை போலவே பகவானின் அருவமான பிரம்மாண்ட ரூபமும், அதாவது இந்த பிரகிருதியும் அவரது சுயரூபமாகிய புருஷோத்தமர், அதாவது 2 கைகளுடைய ரூபத்தை வந்து அந்த ரூபத்தோடு இதை கம்பேர் பண்ணும்போது இது 2ஆம் பட்சமாகவே ஆகிவிடுகின்றது. இந்த செகண்ட் லெவலுக்கு வந்து இறங்கின்றது. அதனால்தான் இது கீழ் இயல்பானது என்று இந்த தலத்தை வந்து கீழ் இயல்பானது என்று நம்ம நிறைய இடங்கள்ல வந்து பகவத்கீதையிலையும் படிச்சுட்டே வரோம். பிரம்ம சமீதியிலே கூட பிரம்மர் வந்து பின்வருமாறு சொல்கின்றார். ஆனந்த சின்மய ரச பிரதிபாவிதாபிசஸ்
तावीर्या एव निजहृदया कालभिः गोलोक एव निवसति अखिलात्मभूतो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि. ஆதிபுருஷம் என்பது கோவிந்தரை தான் இங்கே வந்து சொல்கிறார்கள். தமஹம் பஜாமி, நம்மளை ரட்சிப்பவரும் அவர்தான் என்பது இல்லையா. பரமபுருஷராகிய பகவானாகிய கோவிந்தன் அவரது சொந்த தேகத்தின், அதாவது சுய தேகம், அந்த 2 கைகளுடைய தேகத்தின் கதிர்களால் அவர் உடலில் ஏற்படக்கூடிய அந்த ஒளிதான் என்பது பிரம்ம ஜோதிர் என்பது நமக்கு எல்லாரும் படிச்சுட்டே தான் வரும் இல்லையா. இந்த கதிர்களால் அனைவரது புலன்களுக்கும் சுறுசுறுப்பூட்டுகின்றார். நம்ம எல்லாருமே ஆக்டிவா வச்சிருக்கிறது அந்த பரம்பொருள் தான். அவர் கோலோகம் என்றழைக்கப்படும் அவரது உன்னத இடுப்பில் வாழ்கின்றார். கோலோகத்தில் அவர் சஞ்சரிக்கின்றார். இருப்பினும் அவரது மகிழ்ச்சியான ஆன்மீக கதிர்களால் விரிவடைய செய்வதன் மூலமாக இது பிரம்மஜோதிரை குறிக்கின்றது. படைப்பின் ஒவ்வொரு மூலை முடுக்களிலும் அவர் பரவி இருக்கின்றார். எங்கு அவர் வந்து நீக்கமற இந்த பிரகாசமாக நிறைந்திருக்கின்றார். அருவவாதிகள் சொல்வது போல சக்தி ரூபத்தில் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றார் என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு இந்த வரியிலிருந்து நம்ம நன்னா புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் அவர் பரவி இருக்கிறார். ஒளிக்கதிர் என்பது எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றது இல்லையா. அது போலதான் பகவான் தேகத்திலிருந்து தோன்றக்கூடிய அந்த பிரம்ம ஜோதியினுடைய பிரகாசம் இந்த இடத்தில் எல்லா இடங்களிலுமே வந்து பரவி இருக்கின்றது. அப்படி என்றால் அவருடைய ஆற்றல் எல்லா இடத்திலுமே வந்து வியாபித்திருக்கின்றது என்பது பொருள். சோ ஆன்மீகமான இக்கதிர்கள் அவரது சுயமான ஆனந்த சக்திக்கு சமமான ஆற்றலை கொண்டதாகும். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சக்தி, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சக்திக்கு வந்து அந்த ஆற்றலுக்கு வந்து இது சமமாக வந்து கொண்டதாகும். எனவே அவர் தமது நினைத்தற்கரிய சக்தியின் மூலமாக ஒரு சமயத்தில் உருவமுள்ளவராகவும் சில சமயத்தில் உருவமற்றவர் அருவமாகவும் தோன்றுகின்றார். அவர் ஜடம் மற்றும் ஆன்மீக தோற்றங்களில் வேற்றுமையிலும் பூரண ஒற்றுமை வெளிப்படுத்தி இரண்டற்ற ஒருவராக இருக்க வேண்டும். அது இரண்டற்ற என்றாலே ஒருவர், அதாவது அவருடைய ஆற்றலும் அவரும் வேறு அல்ல என்பது சொல்லக்கூடியது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கலாம், இங்கிலீஷ்ல போய் நம்ம இதை செக் பண்ண வேண்டும். சோ அவருடைய ரூபமும் சரி ஆற்றலும் வந்து வேறு அல்ல என்று சொல்வது. அது இரண்டரை கலந்திருக்கிறது, அத்வைதம் என்று சொல்வது. நம்ம கூட நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா வந்து அதாவது ஆன்மீகத்தன்மை கொண்டது, இந்த உடல் வந்து பௌதிகத்தன்மை கொண்டது. இது அழியக்கூடியது, அது அழிவற்றது என்று சொல்கின்றோம். பகவானுக்கு அவருடைய உடலும் மற்றும் அவருடைய பரமாத்மா நிலையும் வந்து ஒன்று அப்படின்னு நம்ம வந்து படிச்சுட்டே வரோம். ஆனால் அது அத்வைதம் என்று சொல்கின்றோம். அதே மாதிரிதான் இங்கே அவருடைய ஆற்றல்கள் எல்லாமே நாம வெவ்வேறு நிலையில காண்கின்றோமே, ஆனால் அனைத்தும் ஒன்றுதான் என்று சொல்லப்படுகின்றது. அவர் அனைத்திலிருந்தும் வேறானவராக இருக்கும், அதே சமயம் எதுவும் அவரிடமிருந்து வேறானதல்ல. இது எல்லாமே கான்ட்ரவர்சி இல்லையா. நம்ம படிக்கிறது எல்லாமே வந்து கான்ட்ரவர்ஷியல். he can walk but he cannot walk இல்லையா. அவர் is very far and is very near இல்லையா. ஒரே சமயத்துல நம்ம எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும்? கான்ட்ரவர்ஷியல். நம்ம இதுல கூட படிச்சிருக்கோம் இல்லையா, ஈஷோபனிஷத்துல படிச்சிருக்கோம். இந்த ஸ்லோகம் வந்து அதாவது தூரமாக வெகு தூரத்தில் இருக்கின்றார் அந்த பரம்பொருள் இல்லையா. நம்ம ஹிருதயத்திலுமே பரமாத்மாவாக உட்கார்ந்தும் இருக்கார் இல்லையா. he can walk, அவர் நடக்கவும் செய்வார். he can stop, he cannot walk also அப்படிங்கிறதையும் வந்து நம்ம எல்லாத்தையுமே அங்க எக்ஸாம்பிள்ஸோட நம்ம படிச்சிருக்கோம். அதே இதுதான் இங்க வந்து சொல்கின்றார். அவருடைய ஆற்றல் என்பது அவருக்கு உண்டு. அதுல வந்து ஆற்றல், he is possessing the energy. அவருக்கு அந்தரங்க சக்தி உண்டு, பகிரங்க சக்தி உண்டு. ஆனால் பகிரங்க சக்தியினுடைய அந்த குவாலிட்டி வேறு, அதே மாதிரி அந்தரங்க சக்தியினுடைய குவாலிட்டி வேறு. சோ அவர் ஆற்றலோடு இருக்கக்கூடிய he is possessing the ஆற்றல், அதாவது எனர்ஜி என்பது அதுல பார்க்கும் பொழுது ஒன்றானவர். ஆனால் வெவ்வேறு ஆற்றல்களை கொண்ட பொழுது நாம் அதை வந்து செப்பரேட் பண்ணி பார்க்கும் பொழுது வேறானவராகவும் இருக்கின்றார். ஃபர்ஸ்ட் இனிஷியலா நம்ம பார்க்கும்பொழுது அந்தரங்க சக்தி வேறு, பகிரங்க சக்தி வேறு என்று சொல்கின்றோம். வெவ்வேறு நிலைகள் அவர் இருந்தாலுமே அனைத்தும் அவரிடமிருந்து வேறுபட்டது அல்ல என்பதை வந்து நாம வந்து உணர வேண்டும். அப்படின்னா அவரின்றி இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது. அது எந்த இந்த இகலோகமாக இருந்தாலும் சரி, அந்த பரலோகமாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆற்றல் இல்லாமல் எதுவுமே இங்கே இயங்குவது கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நான் இதோட இன்னைக்கான கிளாஸை வந்து நிறுத்துறேன். ஸோ வாஞ்ச கல்பதாருபியச்ச கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே